மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ ஷாப் சேனலில் இன்றைக்கி நான் வீடியோ பண்ணுறதுக்காக எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா அடையாரில் இருக்கிற ஜாவா ஷோரூமுக்கு தான் வந்திருக்கேன். இந்த பைக் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து லாஸ்ட் இயர் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க 2 மாடல்ஸு. ஸோ அந்த மாடல் என்னென்ன அப்படின்னா வந்து ஒன்று வந்து 300 கிளாசிக் டைப் ஒன்று, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஜாவா 42ன்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஜாவா கிளாசிக் வந்து டெஸ்ட் ட்ரைவ் இன்றைக்கி நான் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி வந்திருக்கேன். ஸோ 2 மாடல் கிடச்சா 2மே நம்ம டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லை நமக்கு எது அவைலபிளில் இருக்கோ அதை நம்ம டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கலாம். டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றத நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அது இல்லாமல் இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ், இதோட ஸ்பெசிஃபிகேஷனு, ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம அங்கே இருக்கிறவங்கள்ட்ட, உள்ளே இருக்கிற மேனேஜர்ஸ்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஜாவா ஷோரூம் உள்ளே வந்துட்டேன். ஸோ நம்ம பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாவா கிளாசிக் அந்த விண்டேஜ் மாடல் உள்ள அந்த பைக் இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கே சும்மா கெத்தாக இருக்காப்புல. அதே இதில் வேறு வேரியண்ட் கலர் இருக்குது. ஸோ பார்க்குறது ரொம்ப ரெண்டுமே இந்த 2 கலருமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதில் எனக்கு ஒயிட் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த வண்டியை பற்றி இந்த ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ 1929 வந்து ஸ்டார்ட் ஆன இந்த பைக் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட 70s 80ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய சினிமாவிலே பார்த்துருப்போம். இந்த பைக் வந்து அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு பைக் இது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ 2018 திரும்பவும் வந்து இதை லான்ச் பண்ணியிருந்தாங்க. எப்படி போனாலோ அதே மாதிரி வந்து திரும்ப கெத்தாக ஸ்டைலாக வந்திருக்கு இந்த பைக்கு. ஸோ இந்த பைக்கை பற்றி நீங்கள் நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாவா ஷோரூமோட சர்வீஸ் மேனேஜர் இருக்கார். ஸோ அவர்கிட்ட வந்து இந்த பைக்கை பற்றி இன்னும் எவ்வளோ நம்மளால் டீட்டெயிலாக தெரிஞ்சிக்க முடியுன்றதை அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய். ஹலோ. உங்கள் நேம்? ஆதர்ஷ். ஓகே ப்ரோ. இப்போது இங்கே இந்த ஜாவா பைக் இருக்கு இல்லையா, ஸோ அதை பற்றி கொஞ்சம் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன். ஸோ இப்போது ஜாவாவில் பார்த்தீங்கன்னா 2 வேரியண்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஜாவா 300 இன்னொரு வேரியண்ட் ஜாவா 42. ஸோ 2 வேரியண்ட்டுக்கும் பெருசாக டிஃப்ரென்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இன்ஜின் வைஸ் ஆகட்டும் இல்லை பர்ஃபார்மன்ஸ் வைஸ் ரெண்டுமே சேம் தான் உங்களுக்கு. ஸோ ரெண்டுமே 300cc இன்ஜின் வருது வித் 27 bhp அண்ட் 28 Nm ஆஃப் டார்க். ஸோ ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் ஆகட்டும் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே சேம் தான். ஜஸ்ட் உங்களுக்கு அந்த அவுட்லுக் வேரி ஆகும். ஸோ அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ஜாவா 300 நமக்கு அந்த பழைய ஸ்டைல், பழைய ரெட்ரோ ஸ்டைல், பழைய ஜாவா எப்படி இருந்ததோ அதை அப்படியே கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ ஜாவா 42ன்றது இப்போதைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஸ்போர்ட்டி டைப்பாக இருக்கும். அதேமாதிரி கலர் வேரியேஷன்ஸும் ஜாவா 42ல் 6 கலர் வேரியன்ட் இருக்குது. ஸோ கலர் ஆப்ஷன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும் உங்களுக்கு 42ல். ஸோ ஜாவா 300ல் பார்த்தீங்கன்னா 3 கலர் வேரியன்ட் வரும் உங்களுக்கு. ஸோ பிளாக், ஒயிட் அண்ட் மெரூன். ஸோ உங்களுக்கு இந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும், 2 டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதேமாதிரி ப்ரைஸ் வேரியேஷன்ஸ் இருக்குது. ஸோ ப்ரைஸ் வேரியேஷன் ஜாவா 300 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,93,000 வரும் உங்களுக்கு. ஆன் ரோட் 1,93,000 வித் சிங்கிள் சேனல் ஏபிஎஸ். ஃப்ரண்ட் மட்டும் உங்களுக்கு டிஸ்க் வித் ஏபிஎஸ்னா 193. அதே வேரியண்ட்டில் உங்களுக்கு டியூவல் சேனல் பேக் ஒன் டிஸ்க் வித் ஏபிஎஸ் வேணும்னா உங்களுக்கு 2,03,000 வரும். 10,000 நாங்கள் கேட்டோம்னா நீங்கள் அது ஆமாம், நீங்கள் புக்கிங் பண்ணப்போ நீங்கள் புக்கிங் ஆர்டர் பண்ணலாம் அந்த மாதிரி. ஸோ ஃபேக்ட்ரிலேருந்து வரும்போது உங்களுக்கு டியூவல் சேனலோட வரும் உங்களுக்கு. ஓகே. ஸோ அதுமாதிரி ஜாவா 42 ஆன் ரோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 183 வரும் ஆன் ரோட் ப்ரைஸ். அதுமாதிரி டியூவல் சேனல் வேணும்னா 42ல் உங்களுக்கு 193. ஸோ சிங்கிள் சேனலுக்கும் டியூவல் சேனலுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 வேரியேஷன் இருக்கும், அவ்வளோதான் உங்களுக்கு. ஓகே. அதே மாதிரி உங்களுக்கு 2 வேரியன்ட் கலர் வைஸ் ப்ரைஸஸ் இருக்குது, மாடல் வைஸ் மட்டும் தான் உங்களுக்கு ப்ரைஸஸ் இருக்கும் 2 வேரியன்ட் உங்களுக்கு. ஓகே. இப்போது இதுக்கு இப்போ சர்வீஸ் சென்டர்லாம் எப்படி ப்ரோ? ஸோ சென்னையில் எத்தனை இருக்குது? சென்னையில் பார்த்தீங்கன்னா 4 சர்வீஸ் சென்டர் இருக்குது உங்களுக்கு. சென்னையில் மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நந்தனமில் ஒன்று இருக்குது, அண்ட் குரோம்பேட், அண்ணா நகர், பெசன் நகர் 4 இடத்துல சர்வீஸ் சென்டர் இருக்குது. எல்லாமே ஃபுல் ஃப்ளெஜ், எல்லாமே மோரோவர் பாதி கஸ்டமர்ஸ் ஃபஸ்ட் சர்வீஸை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ சர்வீஸ் எல்லாமே ஃபுல் ஃப்ளெஜில் போயிட்டுருக்கு எல்லாமே. அண்ட் தென் டெலிவரிஸும் ஃபாஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ டெலிவரிஸும் முடிஞ்சிருக்கு, எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் எல்லாமே. இப்போ வந்துட்டு இப்போ கஸ்டமர் வந்து யாராவது இப்போ புக் பண்ணாங்கன்னா எப்போ டெலிவரி கிடைக்கும் பைக்? ஸோ இப்போதைக்கு ப்ராசஸாக பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து புக்கிங் மட்டும் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு 5,000 பே பண்ணி அவங்க புக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் புக்கிங் அப்புறமா கூட அவங்க மாடல் சேஞ்ச் ஆகட்டும் இல்லை கலர் சேஞ்சஸ் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ஒரு கஸ்டமர் வந்து புக் பண்ணுறாருன்னா இமீடியட் டெலிவரிஸ் வராது. ஸோ மாடலுக்கு ஏற்ற மாதிரி வெயிட்டிங் பீரியட் இருக்குது. ஸோ இப்போ புக் பண்ணாருன்னா ஒரு டெலிவரி வெயிட்டிங் பீரியட் பார்த்தீங்கன்னா 7 to 8 months தான், இல்லைன்னா 6 to 7 months அந்த மாதிரி வெயிட்டிங் பீரியட் இருக்குது. இமீடியட் டெலிவரிஸ் இல்லை. ஏன்னா எங்களுக்கு அவர் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டார் அப்படின்னா எல்லாமே இதுதான் இந்த கலர் தான் எனக்கு அப்படின்னு எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி மாடல் இந்த கலர் அப்படி ஃபிக்ஸ் பண்ணாலும் 6 to 7 months தான். இப்போ ஒரு கஸ்டமர் வந்துட்டு எனக்கு ஜாவா 300 வேணும்னும் போது மேக்ஸிமம் 6 to 7 months தான் கண்டிப்பாக. நான் ஆல்ரெடி எங்களுக்கு கஸ்டமர்ஸ் லைன் அப் இருக்காங்க. ஸோ 1 by 1 கொடுத்துட்டு வரதுக்கு அந்த டெலிவரி மேக்ஸிமம் சொல்கிறோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக டெலிவரி ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலி சேஃப் அண்ட் சைட் 6 to 7 months போயிட்டுருக்கு உங்களுக்கு. அது எதனால் இந்த டிலே? ஸோ டிலேன்னு இல்லை ஆக்சுவலாக. இப்போது கஸ்டமர்ஸுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது. ஒரு இடத்துல நம்ம ஒரு 100 கஸ்டமர்ஸ் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம், அந்த இடத்துல ஒரு 1000 கஸ்டமர்ஸ் வந்துட்டாங்க. ஸோ கஸ்டமர்ஸ் டிமாண்ட் அதிகமாக இருக்குது, கஸ்டமர்ஸ் கவுண்ட் அதிகமாக இருக்குது. ஸோ 1 by 1 கஸ்டமர்ஸ் கொடுத்துட்டு வர்றதுக்கு அந்த டைம் எடுக்குது. ஸோ கம்ப்ளீட் டிலே இல்லை. அதர் தென் ப்ரொடக்ஷன்ஸும் ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க, ப்ரொடக்ஷன் யூனிட்டும் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே டெலிவரிஸ் ப்ராசஸ் ஃபுல் ஃப்ளெஜில் போயிட்டுருக்கு எல்லாமே.
ஓகே ப்ரோ, தேங்க்யூ ஸோ மச் வண்டியை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு. கைஸ், வண்டி வந்து நான் இப்போ ஓட்டினேன், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தேன். வண்டி ரொம்பவே நல்லா இருக்குது, நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. அந்த வைப்ரேஷன் வந்து அந்தளவுக்கு இல்லை. வண்டியோட பவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆக்சிலரேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உள்ளே போயிட்டு நம்ம எல்லாத்துமே இந்த வீடியோவில் நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வண்டியை வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்குது, எந்த ஒரு வைப்ரேஷனும் வந்து பெரிய லெவலில் இல்லை. இவ்வளோ பெரிய வண்டிக்கு வந்து அந்த வைப்ரேஷன் இல்லாத ஒரு நல்ல விஷயம் அது. ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸு, இதோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அன்டில் தென், பாய்.